ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் பெட்டிக்குலோவுக்கு போன நேரம் இந்த அக்குவாண்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் பெட்டிக்குலோ டவுன்லேயே இருக்கக்கூடிய கச்சேரிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஃபோர்ட் பார்க்கில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் அமைச்சிருக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஆத்தங்கரையோட ஒட்டி ஒரு போட் ஷேப்பில் அமைச்சிருக்கிறதால மிகவும் அழகாக அருமையாக இருந்தது. இது ஒரு ஓப்பன் பிளேஸாகவும் இருந்ததால் எந்த நேரமுமே காற்று வீசக்கூடிய மாதிரி இருந்தது. இது ஒரு புது அனுபவமாக இருந்தது. இங்கே டின்னர் எடுக்கும் போது மன ரம்மியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுத்தது. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிதுன்னு சொன்னால், நீங்கள் பெட்டிக்குலோவுக்கு சென்றீங்கன்னு சொன்னால் இந்த அக்வா ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று விசிட் பண்ணி பாருங்கள்.